मुस्कुराना भी था एक कसूर तेरा दिल लगाने। उंगले यारावदु वरटी वरटी लव पन्नीरुक्कांगला पन्नीट्टु सूळ्निलैयाल ओदुंगिरुक्कींगला एन्ना पन्नीरुक्कांग पल वर्ष आगियुम अवंगल पत्ति अधिकमा वेळिय पेसवे माट्टेन அவங்க மேலே இன்னும் அந்த அளவுக்கு மரியாதை இருக்கு, அதனாலேயே வருத்தமும் இருக்கு. தொடர்பு துளி கூட இல்லை. ஒரு மலைவாசத்தில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சில காதலெலாம் இருக்கும்போது அதனோட அருமை தெரியாது. போன பின்னாடியும் ஒருத்தர் மேலே கோபம் வரலன்னு சொன்னால் அந்த அருமை வருத்தமாக தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். மேலே சொன்ன வருத்தமோ அதான். அதனால் இருக்கும் காதல் அருமை தெரிஞ்சால் முடிஞ்ச வரைக்கும் வீம்புக்கு ஊடல் பண்ணுறேன், ஊறுகாய் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு உறவை கசக்கிக்கிட்டே இருக்காதிங்க. ஃபேஸ்புக்கில் அதை நான் நிறைய பார்க்குறேங்க. சண்டை போட்டால் கோபப்பட்டு மறுபடி கட்டி பிடிச்சாதான் காதல் இணைக்கும்னு சொல்கிறதெல்லாம் ஹம்பக். சின்ன சின்னதாக நேரில் சண்டை போட்டு அந்த நிமிடமே மறந்துட்டு சிரிக்கிறதே பரஸ்பரம். எந்த பழி உணர்வும் தூண்டாத நெகட்டிவ் எண்ணங்களை தூண்டாத காதலாக இருக்கும். எப்போ உங்கள் காதல் விட்டுட்டு போகும்போது அவன் கிடக்கிறா பொறுக்கி அவன் கிடக்கிறான் சில்லற பையன் திட்ட தோணுதோ அப்போவே உங்களோட ஆள் மனதால் இந்த வார்த்தைகள் அவ நம்பிக்கையோட வெளிப்பாடாகத்தான் இருக்கும். அதுக்கு காரணமே இந்த அனாவசியமான வம்பு சண்டைகள், டெஸ்ட் பண்ணுறது, ஜட்ஜ் பண்ணுறது, பொசசிவ் என்ற பெயரில் சைக்கோ மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் பின்னாளில் பிரிவில் கெட்ட வார்த்தையில் தான் முடியும். உங்களுக்கு காதலில் நம்பிக்கை வருவதற்கு முதலில் ஊரெல்லாம் தம்பட்டு அடிக்கிறது, அதுவும் பண்ணுறீங்க. உலகின் சிறந்த காதலர்கள் நாங்கள் தான் அப்படின்னு க்ளோரிஃபை பண்ணுறத நிறுத்துங்க. இல்லாட்டி வெளி உலக சமாதானத்திற்காகவே பொருந்தாத ஒன்றை போட்டுக்கிட்டு தான் தெரியணும். வெளியே காமிக்காத ஆர்ப்பாட்டம் இல்லாத காதல் தான் என்றைக்குமே கசக்காது. கசந்தாலும் உங்களை பாதிக்காது. பரஸ்பரம் விரோதமும் இருக்காது. லவ் பண்ணி அதிகமாக நான் பேச மாட்டேன். இன்னைக்கு என்னமோ சொல்லணும்னு தோணுச்சு.